பெருமாளுக்கு எத்தனையோ நாமங்கள் இருக்க கோவிந்த நாமத்திற்கு ஓர் சிறப்புண்டு. கோவிந்த நாமம் சொன்னால் பெருமாள் ஓடி வந்து அருள் செய்வார். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் என்பது எங்கும் எந்த நேரத்திலும் கோவிந்த நாமம் சொல்வதை குறிக்கிறது. இதன் மூலம் பக்தர்கள் பரவசத்தையும் இறை அருளையும் பெறுகிறார்கள். கோவிந்தா கோவிந்தா என்று இறைபக்தி மேலோங்க சொல்வதால் சொல்பவரின் பாவங்கள் தொலைந்து போகும். தவிர மோட்சத்தை அடைவதற்கு என்னென்ன தடைகள் இருக்கின்றனவோ அவை அனைத்தும் விலகிவிடும். ஒரு உடலை தகனம் செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லி தீயிட்டால் இறந்தவர்கள் மோட்சத்தை அடைவார்கள். எனவேதான் சடலத்தை தூக்கிச் செல்லும் போதும் இறந்தவரின் உடல் நம்மை கடந்து செல்லும் போதும் கோவிந்த நாமத்தை உச்சரித்தால் இறந்தவர் மோட்சத்தை அடைவார் என்று சொல்லப்படுகின்றது. கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் ஒன்றே மோட்சம் தரவல்லது என்று மகான்கள் அருளியுள்ளனர். எப்போதெல்லாம் உங்களது எண்ணங்கள் சிந்தனைகள் சிதறக்கூடிய சந்தர்ப்பங்கள் நேர்கிறதோ அப்போதெல்லாம் கோவிந்த நாமத்தை உச்சரியுங்கள், தெளிவு பிறக்கும். சக்ஸ்திரபந்து என்பவன் எப்பொழுதும் கொடுமையே செய்து மனதாலும் பிறருக்கு நல்லது நினையாதவனாக வாழ்ந்து வந்தான். மோட்சத்தில் கிடைக்கக்கூடிய ஆனந்தம் பற்றி சில பக்தர்களுக்கு நாரதர் சொல்லிக் கொண்டிருந்ததை அவன் கேட்க நேரிட்டது. அவனுக்கும் மோட்சம் செல்ல வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. நாரதரிடம் அதற்குண்டான வழிகளை கேட்டான். நாரதரும் உபதேசித்தார். ஆனால் எவ்வளவோ முயன்றும் நாரதர் சொன்ன வழிமுறைகளின்படி அவனால் வாழ முடியவில்லை. எனவே மீண்டும் நாரதரை சந்தித்து நான் மோட்சம் செல்வதற்கு வேறு எளிய உபாயம் சொல்லுங்கள் என்று கேட்டான். நாரதரும் அவனுக்காக இறங்கி கோவிந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என்று உபதேசித்தார். அவனும் தான் எந்த செயலை செய்தாலும் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி பூர்வமாக சொல்லி வந்தான். கோவிந்த நாமம் சொன்னால் பாவங்கள் தொலைந்து போய்விடும் அல்லவா? எனவே அவன் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் அவனை விட்டு விலகின. அடுத்த பிறவியில் ஒரு பாகவதருக்கு தொண்டு புரியும் ஜென்மம் எடுத்து நல்லபடியாக வாழ்ந்து ஒரு தினம் மோட்சம் பெற்றான். கண்ணபரமாத்மாவின் புகழ் பாடும் திருப்பாவையில் ஆண்டாள் 27, 28 மற்றும் 29வது பாடல்களில் 3 முறை கோவிந்தனை அழைக்கிறார். சர்வஸ்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.